இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை ஒரே ஊற்று. யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுது, ஒரே ஊற்று கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்குமா? ஒரே ஊற்று கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்காது. அத்திமரம் ஒலிவப்பழங்களையோ அல்லது திராட்சை செடி அத்திப்பழங்களையோ தராது. அதே மாதிரி உவர்ப்பான நீரூற்று தித்திப்பான ஜலத்தை கொடுக்க மாட்டாது. அதே போல நாங்க துதிக்கிற வாயால சபியாமல் இருக்க கடவோம் என்று வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. நாங்க எங்கட பிதாவாகிய தேவனை துதிக்கிறோம், அதே வாயினாலேயே தேவனுடைய சாயலாக உருவாக்கப்பட்ட மனுஷரையும் சபிக்கிறோம். அப்படி செய்யக்கூடாதென்று யாக்கோபுல எழுதப்பட்டிருக்கு. சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதிங்கள் என்று தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் சொல்லி இருக்கிறார். உண்மையில் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்போமா இருந்தால் நாங்கள் தேவன் சொன்னதை கடைப்பிடித்து தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாய்த்தான் இருப்போம். உண்மையில் தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இரட்டை வேஷம் போடுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. நாங்கள் சபையில் ஒரு மாதிரியும் உலகத்தில் ஒரு மாதிரியும் இருக்கிறவர்களாய் காணப்படக்கூடாது. தாவீது ராஜா அப்சலோமின் கைக்கு தப்பி வருகிற சந்தர்ப்பத்தில் சீமே என்ற ஒரு மனுஷன் தாவீது ராஜாவை தூசித்து கொண்டே வருகிறான். அப்பொழுது தாவீது ராஜா சொல்றார், அவனுக்கும் எனக்கும் என்ன, இன்றைக்கு என்னை அவன் தூசிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு சொன்னபடியால் அவனை நீ தூசிக்கிறான், ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார் என்று சொல்லி கர்த்தர் மேல் பாரத்தை போட்டுவிட்டு அவர் கடந்து போறார். அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் யாராவது எங்களை தூசித்தாலோ அல்லது சபித்தாலோ மறுபடியும் நாங்களும் அதே போல அவர்களை தூசித்து சபிக்காமல் நாங்கள் அவர்களை ஆசீர்வதித்தோமா இருந்தால் அவர்களுக்கு முன்னாக தேவன் எங்களை உயர்த்தி தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். எப்படி ஒரே ஊற்று கண்ணிலிருந்து தித்திப்பானதும் கசப்பானதுமான நீர் சுரக்காதோ அதே போல தேவனுடைய பிள்ளைகளாய் நாங்கள் எப்பொழுதுமே தேவனுடைய சாயலை தரித்தவர்களாய் மாத்திரம் காணப்பட வேணும். எப்பொழுதும் கசப்பானவைகளை சுரக்கிற ஊற்றாக இருக்காம தித்திப்பானவைகளை மாத்திரம் சுரக்கிற ஊற்றாக நாங்கள் இருப்போம். Have a nice day.